ப்ரெஷர் பம்ப்னு பேர் இருக்கு. மேலே நீங்கள் டேங்க் பக்கத்தில் மாட்டணும். கீழே வந்து டேப்பு ஷவரு எல்லாமே உங்களுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தியாக தண்ணி வர்றதுக்கு யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டபுளாக தண்ணி கிடைக்கும். தொட்டியோட அளவு ஒரு 10 அடியிலிருந்து மேலே ஒரு 25-30 அடி வரை தள்ளும். ஒரு மணி நேரத்தில் ஒரு 1000-1500 லிட்டர் தண்ணி வந்து ஃபில் பண்ணி கொடுக்கும். நம்ம 1500 ருபீஸ்லேருந்து சார் 1500 ரூபாய் தாங்களா? நான் இப்போ ரீசெண்டாக இது 3000 ரூபாய்க்கு வாங்கினேங்க சார். இது 100 அடியிலிருந்து அதிகபட்சம் 750 அடி வரையும் நம்ம கிட்ட வந்து சிங்கிள் ஃபேஸ்ல வீட்டு பர்பஸ்க்கு எடுக்கிற போர்வெல் பம்ப்ஸ் எல்லாம் இருக்கு. இது 1 ஹவர்ல உங்களுக்கு 40,000 லிட்டர் வரை உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து சீவேஜ் பம்புங்க. செப்டிக் டேங்க் க்ளீன் பண்றது, ஏதாவது கிணத்துல வந்து இருக்கும் இல்லையா, சேர் அடைச்சிக்கிறது, அந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துக்கலாம். மோனோ கம்ப்ரஸர் இருக்கு, பெல்ட் கம்ப்ரஸர் இருக்கு. பெல்ட் கம்ப்ரஸர்ல வந்து உங்களுக்கு 450 அடி ஸ்டார்டிங். போருக்குள்ள நம்ம மோட்டர் இறக்கிட்டோம், மேல தண்ணி கொண்டு வரணும். அது பெரிய ஒர்க். அதுதான். ஆமா, அதுக்கு தேவை பேசிக்கா வந்து கேபிள், பைப்பு, கட்டி இறக்குறதுக்கு கயிறு, அப்புறம் அதுக்கான ஃபிட்டிங் மெட்டீரியல், மோட்டருக்கு தேவையான கம்ப்ளீட் அக்சஸரீஸ் A to Z, எதுவுமே எக்ஸ்ட்ரா நீங்க வெளியே வாங்கவே வேண்டாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோக்காக நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய யுனைடெட் பம்ப்ஸ் தான் வந்திருக்கோம். இவங்க பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2 தலைமுறையா இந்த பம்ப்ஸ் அண்ட் மோட்டர்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றதா தான் ப்ரோ வந்திருக்காரு. ப்ரோ வணக்கம். அப்படி நம்ம கடையை பத்தியும் சொல்லிருங்க. நம்ம கடை 30 இயர்ஸா இருக்கு. ஓகேங்க. பாண்ட் சென்டர்ல இங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலயே இருக்கு. ஓல்ட் போஸ்ட் ஆபீஸ் ரோட். ஓகேங்க. நான் எக்ஸாக்ட்டான லொகேஷன் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இப்போ நம்ம கடையில என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்குங்க? அக்ரிகல்ச்சர் பம்ப், டொமஸ்டிக் பம்ப், இண்டஸ்ட்ரியல் பம்ப்ஸ் எல்லாமே இருக்கு. எல்லா ஐட்டம்ஸுமே இருக்கு. A to Z எல்லாமே இருக்கு டொமஸ்டிக்ல. ஓகே. சோ ரேட் வைஸும் பெட்டரா இருக்கும் இல்லையா கம்பேரிட்டிவா? மத்த ஹோல்சேல் ரேட்ல பண்றோம். ஹோல்சேல் ரேட். இந்த பம்ப்ஸ் எல்லாமே ஹோல்சேல் ரேட்ல. ஓகே. இப்போ ஒரு வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஒரு ஃபார்மர் வந்து எனக்கு பம்ப் வேணும்னு கேட்டா அனுப்பிச்சு வைப்பீங்களா? அங்க டெஃபினட்டா எல்லா இடத்துக்கும் அனுப்புறோம். ஓகே. கொரியர் மூலமா அனுப்பிச்சு வச்சிருக்கீங்க. டிரான்ஸ்போர்ட் மூலமா அனுப்பிச்சு வச்சிருக்கீங்க. சோ அப்படியே என்னென்ன பம்ப்ஸ் என்னென்ன ரேட்டுக்கு இருக்குன்னு பாத்துறலாங்களா? ஃபர்ஸ்ட் தான் இதான் பேசிக்கான மோட்டர். பம்ப் செட்லயே தான் ஸ்டார்டிங் மாடல். ஓகேங்க. செல்ஃப் பிரைமிங் பம்ப்னு பேர் இதுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா தொட்டியோட அளவு ஒரு 10 அடியில இருந்து மேல ஒரு 25-30 அடி வரை தள்ளுங்க. ஒரு மணி நேரத்துல ஒரு 1000-1500 லிட்டர் தண்ணி வந்து ஃபில் பண்ணி கொடுக்கும். பேசிக்கா நம்ம 1500 ருபீஸ்ல இருந்து சார் 1500 ரூபாய் தாங்களா? அத ஒவ்வொரு ஏரியால ஒவ்வொரு மாதிரி. ஓகே. இதான நம்மள்ட்ட எல்லாமே இப்ப எல்லா மோட்டருமே ஹோல்சேல் பிரைஸ் தான் இல்லையா? ஹோல்சேல் ரேட். ஓகே. அப்புறம் இது மோனோ பிளாக் பம்புங்க. இதுவும் தொட்டில இருந்து எடுக்கிறது தான். ஓகேங்க. இது வந்து கொஞ்சம் செக்ஷன் அதிகம் கிடைக்கும். ஃபுட்வால் போட்டு மேலே தள்ளுறது. 25 அடி ஆழத்துல இருந்து இழுத்து உங்களுக்கு 30 அடி மேலே தள்ளும். இது ஆஃப். அதுலயே அப்படியே உங்களுக்கு 1 HP போயிடும். ஓகே. இது ஆஃப், இது 1 HP. 25 ஃபீட்ல இருந்து இழுத்து உங்களுக்கு மேலே வந்து 80 ஃபீட் to 70 ஃபீட் வரையும் தள்ளும். ஓகே. ஆனா ஃபுட்பால் போடுற மாதிரி. ஃபுட்பால் போடணும் கம்பல்சரி. இதுக்கு ஃபுட்பால் தேவையில்லை. ஓகே. இது டைரக்டா போட்டுக்கலாம். இது வந்து 1.5 HP, இது வந்து 2 HP. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்கு வந்துரும். ஹவுஸ் லைனுக்கு இவ்வளவு தேவைப்படுது. பம்ப் சைஸ் வந்து 2 இன்ச் 2.5 இன்ச்னு மாறிடுது. இதெல்லாம் கம்ப்ளீட்லி விவசாயத்துக்கு. அது வந்து ஒரு மணி நேரத்துல 1500-3000 லிட்டர் தண்ணி தரும். இதெல்லாம் 8000 இருந்து 10000 லிட்டர் வரை உங்களுக்கு தண்ணி எடுக்கலாம். சோ இதெல்லாம் பியூரான அக்ரிகல்ச்சர் பர்பஸ். சிங்கிள் ஃபேஸ்லயே. இது வந்து 3 HP மோனோ பிளாக் பம்ப். இது வந்து 3 ஃபேஸ்ல வந்துரும். ஓகே. இதுல 3 HP இருக்கு, 5 HP இருக்கு, 7.5 HP, 10 HP வரை நம்ம கிட்ட ரெடியா இருக்கு. சோ எப்ப கேட்டாலும் ஸ்டாக் கிடைக்கும். எப்பவுமே ரெடி ஸ்டாக்லயே இருக்கும். சார் இங்க இருக்குறதுலாம் இதெல்லாம் என்னதுங்க சார்? இதெல்லாம் வந்து டொமஸ்டிக் பர்பஸ்க்கு சிங்கிள் ஃபேஸ்ல யூஸ் பண்ற போர்வெல் பம்ப். ஒரு 100 அடியில இருந்து அதிகபட்சம் 750 அடி வரையும் நம்ம கிட்ட வந்து சிங்கிள் ஃபேஸ்ல வீட்டு பர்பஸ்க்கு எடுக்கிற போர்வெல் பம்ப்ஸ் எல்லாம் இருக்கு. இப்போ ஒரு 100 அடினா எது போடலாம்? 100 அடினா பேசிக்கா 1 HP போட்டீங்கன்னா போதுங்க. அது ஒரு 250 அடி வரை உங்களுக்கு கிடைக்கும். ஆமா. அது பேனல் போர்டோட சேர்த்து நம்ம உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுப்போம். ஓகே. நம்ம MRP ல இருந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 40% டிஸ்கவுண்ட் வந்துடும். இப்போ நம்ம பார்க்க போற எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான் இல்லையா? சோ ரேட் தெரிஞ்சுக்கணும்னா கால் பண்ணி கேட்டாங்கன்னா ரேட் தெளிவா சொல்லிடலாம். இதெல்லாம் கம்ப்ளீட்டா வந்து அக்ரிகல்ச்சர் பம்ப். ஓகேங்க. உங்களுக்கு பேசிக்கா வந்து 100 ஃபீட்ல இருந்து இது உங்களுக்கு நம்ம 1000 ஃபீட் வரையும் உங்களுக்கு பண்ணி தரோம். ஓகே. இதெல்லாம் இப்போ இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் வருங்க சார்? இது 100 ஃபீட் வரைக்கும் இழுக்குன்றீங்க. ஆமா, இது விவசாயத்துக்கு. அதெல்லாம் வந்து பம்ப் சைஸ் பாத்தீங்கன்னா 1 இன்ச் 1.25 இன்ச் அந்த மாதிரி வரும். ஓகேங்க. இதெல்லாம் 2 இன்ச் 2.5 இன்ச் 3 இன்ச் இந்த மாதிரி வரும். சோ பம்ப் சைஸ் வந்து டிஃபர் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி பவரும் டிஃபரன்ஸ் ஆகும். அது ஒரு மணி நேரத்துல ஒரு 4000 லிட்டர் 5000 லிட்டர் கொடுக்கும். ஓகே. இது 1 ஹவர்ல உங்களுக்கு 40000 லிட்டர் வரை உங்களுக்கு கிடைக்கும். அக்ரிகல்ச்சர் பர்பஸ். இதுலயுமே சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் பேசிக்ல இருந்து எல்லாமே 10 HP வரை எப்பவுமே ரெடி ஸ்டாக்காவே இருக்கும். எல்லாமே ஹோல்சேல் ரேட். 100 ஃபீட்ல இருந்து 1000 ஃபீட் வரை எப்பவுமே உங்களுக்கு ரெடியாவே இருக்கும். இதெல்லாம் வந்து சீவேஜ் பம்புங்க. அப்படினாங்க சார் எதுக்கு யூஸ் பண்றது? சீவேஜ் பம்ப்னா உங்களுக்கு செப்டிக் டேங்க் க்ளீன் பண்றது, அப்புறம் சேறு மண்ணு ஏதாவது கிணத்துல வந்து இருக்கும் இல்லையா, சேர் அடைச்சிக்கிறது, அந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் பம்ப் இருக்குங்களா? ஆனா இது நிறைய பேருக்கு இன்னும் தெரியாமையே இருக்கு இல்லீங்களா? எல்லாமே உங்களுக்கு 2 இன்ச் டெலிவரி வரும். சீவேஜ் கட்டர் டைப்போட வந்துரும். சோ எல்லாமே 2 இன்ச் டெலிவரி. ஆமா, 2 இன்ச் டெலிவரி. அடியில வந்து SS கட்டர் நம்மளோடது. உங்களுக்கு அதனால ஓரளவுக்கு சின்ன சைஸ் கல் இருந்தாலுமே கூட உங்களுக்கு கட் பண்ணி எடுத்துரும். இது எல்லாமே சிங்கிள் ஃபேஸ். 3 ஃபேஸ்ல வேணாலும் அவைலபிள். கம்ப்ரஸரும் நம்மள்ட்ட இருக்கு. கம்ப்ரஸர் இருக்கு. இதுல வந்து நமக்கு மோனோ கம்ப்ரஸர் இருக்கு. ஓகேங்க. பெல்ட் கம்ப்ரஸர் இருக்கு. பெல்ட் கம்ப்ரஸர் வந்து உங்களுக்கு 1.5 HP 2 HP டபுள் சிலிண்டர் கம்ப்ரஸர். மோனோ கம்ப்ரஸர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 200 அடியில இருந்து 450 அடி வரையும் 1, 1.5, 2 HP
வரை சிங்கிள் ஃபேஸ்ல இருக்கு. அதுக்கு மேல போயிட்டீங்கன்னா பெல்ட் கம்ப்ரஸர். பெல்ட் கம்ப்ரஸர்ல வந்து உங்களுக்கு 450 அடி ஸ்டார்டிங். அதுக்கு மேல 2 HP டபுள் சிலிண்டர் கம்ப்ரஸர். 2 HP டபுள் சிலிண்டர் உங்களுக்கு 750 ஃபீட் ஒர்க் பண்ணும். இதுவும் சிங்கிள் ஃபேஸ்லயே வேலை செய்யும். டபுள் சிலிண்டர்னா ஒரே டைம் ரெண்டு சிலிண்டர் இருக்கு. சிலிண்டர் 1 சிலிண்டர் 2. இது சிலிண்டர் 1. சார் இப்போ போர்வெலுக்கு சொன்னீங்க, அதுக்கு தேவையான அக்சசரிஸ் இந்த கேபிள் அதெல்லாம் இருக்குங்க. அக்சசரிஸ் கம்பல்சரியா தேவை. போருக்குள்ள நம்ம மோட்டர் இறக்கிட்டோம், ஓகே, மேல தண்ணி கொண்டு வரணும். அது பெரிய ஒர்க். அதுதான். ஆமா, அதுக்கு தேவை பேசிக்கா வந்து கேபிள், பைப்பு, கட்டி இறக்குறதுக்கு கயிறு, அப்புறம் அதுக்கான ஃபிட்டிங் மெட்டீரியல், எல்லா ஐட்டமும் A to Z நம்ம கேசிங் பைப்ல இருந்து எல்லாமே நம்மள்ட்ட கிடைச்சிரும். அதுக்கு யூஸ் பண்ற கேபிள் இதுதாங்க. அப்ப நார்மல் டொமஸ்டிக் பர்பஸ் யூஸ் பண்றதா 1.5 2.5 கேபிள் போட்டா போதும். அக்ரிகல்ச்சர் பம்புக்கு 4 ஸ்கொயர் mm 6 ஸ்கொயர் mm இந்த மாதிரி கேபிள் போணும். அதுக்கான கேபிளும் நம்ம கிட்ட இருக்கு. கொட்டேஷனா நம்ம ஃபுல் செட் நம்மளே கொடுத்துடலாம். ஓகே, ஒரு மோட்டர்னா மோட்டர் மட்டும் இல்லாம மோட்டருக்கு தேவையான கம்ப்ளீட் அக்சசரிஸ் A to Z எதுவுமே எக்ஸ்ட்ரா நீங்க வெளியே வாங்கவே வேண்டாம். கம்ப்ளீட் ஐட்டம் நம்மளே கொடுத்துடலாம். ஓகே, கேபிள் மட்டும் இல்லாம நீங்க அடுத்தது நீங்க அதுக்கு யூஸ் பண்ண வேண்டிய பைப்பு 1 இன்ச்ல இருந்து 1.5. நார்மலா மோட்டரோட பம்ப் சைஸ் வந்து 1.25 வரும். அது 1 இன்ச் நம்ம போட்டுக்கலாம். 1 இன்ச் 1.25 1.5 2 இன்ச் 3 இன்ச் வரையும் நம்ம கிட்ட எப்பவுமே அவைலபிளா இருக்கும். அப்புறம் அதுக்கு தேவையான ஃபிட்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே எப்பவுமே ரெடி இருக்கு. இப்போ நீங்க அங்க பார்த்த 1 இன்ச் பைப்பு 1.5 2 இன்ச் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே சேம் ஐட்டம் இந்த மாதிரி HDOஸ்லயும் போட்டுக்கலாம். இது 1 இன்ச்ல இருந்து நம்ம கிட்ட 3 இன்ச் வரையும் எப்பவுமே அவைலபிளா இருக்கும். இது வந்து எப்படின்னா லென்த் அதுனா ஒரு லென்த் 10 அடி அப்படின்னு நீங்க போர்வெல்ல லென்த் இறக்குவீங்க. இது வந்து உங்களுக்கு மீட்டர் கணக்குல வாங்கி. இதெல்லாம் ஓப்பன் வெல் சப்மர்சிபிள் பம்புங்க. கிணத்துக்குள்ள தொட்டிக்குள்ள இறக்குற மோட்டர். இதுல 1 HP தான் ஸ்டார்டிங். 1 HP எல்லாம் நம்மளுக்கு ISA கம்ப்ளீட்டா எல்லாமே ISA ஐட்டம் தான். இது உங்களுக்கு ஒரு 100 ஃபீட் வேலை செய்யும். உங்களுக்கு 1.5 HP னா 150 ஃபீட் வேலை செய்யும். 2 HPங்கிறது கொஞ்சம் ஓரளவுக்கு அக்ரிகல்ச்சர் பம்ப் 2க்கு 2 பம்ப் சைஸ் வரும். இப்போ இதுக்குள்ள ஏதோ வாரண்டி அப்படின்றது ஏதோ இருக்காங்க. வாரண்டி 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட், 1 இயர் சர்வீஸ், 2 வருஷம் நாங்க வாரண்டி கொடுப்போம். ஓகே, அதுக்கு அப்புறம் ஏதோ சர்வீஸ்னாலும் நீங்க நம்மள்ட்டே பாத்துக்கலாம். நம்மட்ட ஆத்தரைஸ்டா பண்ணிக்கலாம். ரேட் பெஸ்ட் ரேட்டா நம்ம பண்ணிக்கலாம். வெளியே நீங்க சர்வீஸ் கொடுக்கறத விட கம்பெனி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட பெஸ்டா இருக்கும். ஆமா, அண்ட் குவாலிட்டியான ப்ராடக்ட் ரீப்ளேஸ் பண்ணி தருவாங்க. இதெல்லாம் நம்ம சிங்கிள் ஃபேஸ் பார்த்தோம் இல்லையா, இதோட 3 ஃபேஸ் 3 HP 5 HP 7.5 HP எப்பவுமே நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்கா இருக்கும். இதெல்லாம் அக்ரிகல்ச்சர் பர்பஸ் கம்ப்ளீட்டா உங்களுக்கு 10 HP வரையும் நம்மகிட்ட இப்போ ரெடியாவே இருக்கு. இது வந்து ஓப்பனல் ஹரிசாண்டல் பம்ப், அப்படியே அதோட வெர்டிகல் பம்ப் 1 HP 1.5 HP 2 HP. இப்போ இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் சார்? இது வந்து உங்களுக்கு ஒரு 100 ஃபீட் அந்த மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு தண்ணி டபுளா வரும். இது வந்து உங்களுக்கு ஹைட் ஜாஸ்தி கிடைக்கும். கொஞ்சம் ஹில்ஸ் ஏரியா அந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்றாங்கல்ல, அதுக்கு வர்றது. இது 1 HP உங்களுக்கு 150 ஃபீட் ஒர்க் பண்ணும். 1.5 220 ஃபீட் 2 HP போயிட்டீங்கன்னா உங்களுக்கு 300 ஃபீட் வரை இது ஒர்க் பண்ணி கொடுக்கும் சிங்கிள் ஃபேஸ்லயே. சார் இது மோட்டர் தான் நாங்க இது. ஆமா, இது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டா பிரஷர் பம்ப்னு பேர் இருக்கு. எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க? இது மேல நீங்க டேங்க் பக்கத்துல மாட்டணும். கீழ வந்து டாப் ஷவர் எல்லாமே உங்களுக்கு பிரஷர் ஜாஸ்தியா தண்ணி வர்றதுக்கு யூஸ் பண்றதுக்காக. சோ ஒரு சில வீட்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி பிரஷரே இருக்காதுங்க. வரும். அந்த மாதிரி இடத்துல எல்லாம் இது யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டபுளா தண்ணி கிடைக்கும். இந்த மினி பூஸ்ட்னு பேர் இது. ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு இருக்கிற ஒரு இதுக்கு மாட்டிக்கலாம். அதுல அப்படியே வந்து 1/2 HP. இப்போ அது எவ்வளவு சூட் ஆகும் சார்? இது வந்து ஒரு ரெண்டு பெட்ரூம் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 24 லிட்டர் டேங்கோட வந்துரும். ஓகே, இது அப்படியே 1 HP ஒரு 4 பெட்ரூம்ல இருந்து 5 பெட்ரூம் வரையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த பிரஷர்ன்றது தண்ணி இதுல ஸ்டோர் ஆகி அதுல இருந்து பிரஷர் தண்ணி இதுல கொஞ்சம் ஸ்டோர் ஆயிருக்கும், பிரஷர் பாக்கி இருக்கும். உங்களுக்கு இதுல தான் பிரஷர் நிக்கிறது. இதுல இருந்து உங்களுக்கு மேல இருந்து அப்படியே புஷ் பண்ணி உங்களுக்கு ஹோல் வீட்டுக்கும் இல்ல எந்த பர்பஸா இருந்தாலும் உங்களுக்கு தண்ணி தள்ளி கொடுக்கும். இது 1.5 HP. ஒரு 8ல இருந்து 9 பாத்ரூம் இருக்கிற வீட்டுக்கு ஹாஸ்டல் லாட்ஜ் இந்த மாதிரிலாம் நிறைய வாங்கிட்டு போறோம். ஸோ கம்ப்ளீட் மோட்டர்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குங்க சார். இப்போ எனக்கு வந்து வீட்டுக்கு கொரியர் பண்ணுறது அப்படின்னா பண்ணி விட்டுருவீங்களா? எவ்வளோ நாளில் பண்ண முடியும்? உங்கள் வீடு எங்கே இருக்குது? நம்மளது இப்போ சேலமுங்க. சேலம் டெய்லி சர்வீஸ் இருக்கு. ஓகேங்க, மேட்டூர் பார்சல் இருந்தால் நிறைய டிரான்ஸ்போர்ட் இருக்கு கேட்பீங்க. ஓகே, இன்னைக்கு போட்டோம்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் 10 o'clock நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். நம்பர்ட்டு கொடுத்துருவேன், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருங்க. ஜிபே நம்பர்னாலும் ஓகே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி. சூப்பர். ஸோ உங்களுக்கு வந்து அக்ரிகல்ச்சராக இருக்கட்டும், இல்லை வீட்டு யூஸுக்காக இருக்கட்டும், இல்லை கமர்ஷியலாக தேவைப்படுது அப்படின்னாலும், மோட்டர்ஸ் பம்ப்ஸ் எது தேவைப்படுது அப்படின்னாலும் கீழே வந்து சாரோட நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். ஜஸ்ட் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, அப்படின்னா கால் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம். சார் நாம இங்க இருக்கும்போது எந்த மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்களோ சேம் ரெஸ்பான்ஸ் நம்மளோட வியூவர்ஸ்க்கும் கொடுக்கணும்னு கேட்டேன். ரொம்ப நன்றிங்க.